ஹாய்! நாம பார்க்க போற ரெசிபி கல்யாண வீட்லலாம் குடுப்பாங்கல்ல பிரியாணிக்கு அந்த கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். வெல்கம் டு தூங்க நகரம் குக்கிங் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த ரெசிபிக்கு நம்ம ஒரு பவுடர் ரெசிபி செய்யணும். அதாவது அது என்னென்னா 10லேருந்து 15 முந்திரி பருப்பு எடுத்து நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு பதில் நீங்கள் வேர்க்கடலை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 25 கிராம் வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எள் சேர்த்துருக்கிறதாலும் சேர்த்துக்கலாம். கிரேவியோட கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து வெள்ளை எள் பயன்படுத்திக்கிட்டேன். எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து ஆற வச்சு தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பேனில் வந்து நம்ம ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கத்திரிக்காயை நீல வாக்கில் வந்து லைட்டாக அந்த கோடு மட்டும் கீறிட்டு அப்படியே அந்த காம்போடு சேர்த்துக்கிறேன். இப்படி தான் வந்து கிரேவி கொடுப்பாங்க. அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். முழு கத்திரிக்காவாக இருக்கும். உங்களுக்கு வேணாம் விருப்பம் இல்லைன்னா அந்த காம்பை நீக்கிட்டு இதே மாதிரி லைட்டாக கீறிட்டு இதை வந்து எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லாவே அந்த ஒய்லட் கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர் வரும். அந்தளவுக்கு நல்லா வந்து இதை வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து கேஸ் அடுப்பில் சுட்டும் செய்வாங்க. சுட்டு செஞ்சிங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது. அதனால வந்து இப்படி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். எண்ணெய் சேர்த்து வதக்கி எடுக்கும்போது இந்த மாதிரி நான் எல்லா கத்திரிக்காயும் வதக்கி எடுத்துட்டேன். இப்போ அதே பேனில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த கிரேவி பண்ண போகிறோம். இந்த கிரேவிக்கு வந்து ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் கிரேவியோட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு வந்து சேர்த்துருக்கேன். கடுகு வந்து ஒரு கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கும் போது இது இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஆனால் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்பு தன்மை இருக்கும். ஸோ வந்து இந்த வெந்தயத்தையும் சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறேன். ஒரு 6 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா கருவேப்பிலை வந்து வெடிச்சு வரும்போது ஒரு வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயத்தை அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தக்காளியை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக நான் பெருசாக இருக்குது அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நல்லா வந்து வதக்கி விட்டுக்க போகிறோம். தக்காளி மசிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வதக்கி விடணும். இப்போ இது வதங்கி வரும்போது நம்ம இதில் வந்து மசாலா பொருட்கள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் வந்து ஜீரகத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். காரம் இன்னும் அதிகமாக இருக்கும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லித்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த டிஷ்ஷில் வந்து நம்ம இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல் அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் சோம்பு தூள் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்படி நீங்கள் உங்கள்கிட்ட சோம்பு தூளாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாளிதம் கொடுத்தோம்ல அப்போயே நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் வந்து சிக்கன் பவுடர் இருக்கும்ல அது வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துருங்க. உங்கள்கிட்ட சிக்கன் பவுடர் இல்லைன்னா கரம் மசாலா கூட நீங்கள் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் மாறாது. இப்போ இதில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி ஊற்ற போகிறோம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு 1/2 மூடி தேங்காவை. அதை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இது கூட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த ரெசிபி ரொம்பவே சுலபமாக நீங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே அந்த கல்யாண வீட்டிலலாம் வைக்கிற அந்த பிரியாணிக்கு வைக்கிற அந்த தொக்கு டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். அது ரொம்பவே எல்லாேருக்கும் பிடிச்ச ஃபேவரேட்டான இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து தேங்காயோடு சேர்த்து நல்லா வந்து ஒரு கொஞ்சம் நேரம் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும் லைட்டாக. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த கத்திரிக்காய் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தோம்ல அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துருங்க. அந்த மசாலா வந்து நல்லா வந்து அந்த கத்திரிக்காயோட அந்த கீரிலாம் வச்சுருந்தோம்ல அதனால் அது வழியாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகி உள்ளே இறங்கணும் கத்திரிக்காய்க்குள்ளே. அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துருங்க. இது போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து அதை கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போட்டு லைட்டாக அழுத்தி விடுங்க. ஏன்னா அந்த கீறின அந்த இடத்துக்குள்ளெல்லாம் வந்து மசாலா உள்ளே நல்லா இறங்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடர் இருக்குல்ல அந்த முந்திரி பருப்பும் அல்லது வேர்க்கடலை எள்ளு சேர்த்து அரைச்சி வச்சுருந்த பவுடரை வந்து நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ வந்து கிரேவி நல்லா கெட்டிப்பட்டுரும்.
புளி சேர்க்குறது வந்து கொஞ்சம் லேட்டாக சேருங்க. கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் சேருங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்து புளி சேர்த்ததுக்கப்புறம் வேகாது. இப்போ அவ்வளோதான். இது வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சோனே நம்மளோட கிரேவி கன்சிஸ்டன்சி பாருங்கள். அவ்வளோ அருமையாக நம்ம சேர்த்த எல்லா எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. பார்க்குறதுக்கே நம்ம வந்து ஆத்தென்டிக்காக இருக்குது. ரொம்ப சூப்பரான பிரியாணிக்கான கத்திரிக்காய் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க் யூ.